27வது பாசுரம் திருப்பாவை. கூடாரை வெல்லுஞ்சீர் கோவிந்தா, உன் தன்னை பாடி பறைகொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே. தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே, என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம். அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். 27வது பாசுரம், அதனுடைய பொருள் விளக்கம். எதிரிகளை வெல்லும் சிறப்புடைய கோவிந்தா, உன்னை போற்றி நோன்பு நோற்று உனக்கான கைங்கரியங்களை செய்து எங்களுக்கு கிடைக்கும் உயர்ந்த சம்மானங்களை பார்த்து நாடே புகழப் போகிறது. சூடகமும் அப்படின்னா காப்பு, தோள்வளையும் தோடும் செவிப்பூவும் காலுக்கு பாடகமும் நாங்கள் இனி அணிந்து கொள்வோம். நீ உடுத்து களைந்த பட்டாடைகளை உடுப்போம். அதன் பிறகு சர்க்கரை பொங்கலை அதில் உறைந்திருக்கும் நெய் விரலிடுக்கு வழியே முழங்கை வரை வழிய பெருக கூடி இருந்து உண்போம். இதுவே எங்களுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியதாகும். தொடரும்.